Hi friends, நான் உங்க SK and welcome to probiker தமிழ். இந்த வீடியோல நம்ம பிராண்ட்ஸ் வந்து launch updates and future updates கொடுத்திருக்காங்க. அத பத்தி தான் ஃபுல்லாவே பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படினா அது ஒரு launch update தான். இந்தியாவோட லீடிங் பிராண்டான TVS அவங்கட்ட இருந்து ஒரு launch update வந்திருக்கு. அது என்ன அப்படினா Creon சொல்லி அவங்களோட EV ஸ்கூட்டர் வந்து லான்ச் பண்ண போறாங்க. இன்னொரு 6 monthsல ஏற்கனவே TVS வந்து iQube ஒரு EV ஸ்கூட்டர் வந்து அவங்களோட லைனப்ல வச்சிருக்காங்க. பட் ஆனால் அது வந்து பெங்களூர் இப்போ தான் சென்னையில் வந்து ரீசெண்டாக வந்து கொண்டு வந்திருக்காங்க சேலுக்கு. இந்த Creon வந்து நம்ம ஒரு கான்செப்ட் ஸ்கூட்டராக 2018 ஆட்டோ எக்ஸ்போவில் வந்து பார்த்துருப்போம். Creon அந்த ஜிப்லின் அப்படின்னு 2 கான்செப்ட் வச்சுருந்தாங்க. அதில் இப்போ Creon வந்து டெவலப் பண்ணிருக்காங்க TVS. அது ஒரு EV ஸ்கூட்டராக தான் வரப்போகுது. ஸோ அதோட லான்ச் வந்து இன்னும் ஒரு 6 to 8 monthsக்குள்ளே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இது பார்த்தோன்னா ஒரு 16 HP மோட்டரில் வரப்போகுது. அண்ட் இது வந்து பெரிமீட்டர் ஃப்ரேமில் வந்து பில்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் மோர் ஓவர் பார்த்தீங்கன்னா 0 to 80 வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு 1 hour இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு 0 to 60 ஸ்பீடு வந்து 5.1 செகண்டில் ரீச் பண்ணுறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ வந்து இப்போ ஓலாவோட எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் லான்ச் பண்ண போகிறாங்க. அது எல்லாமே பார்த்துட்டோம். ஆக்சுவலாக அது வண்டி எப்படி இருக்குது என்ன இது எல்லாமே வந்துருச்சு. அண்ட் Ather-450X ஏற்கனவே மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ ஓலா Ather-450X iQube மறுபடியும் Creon XTEC அப்படின்னு சொல்லி EV ஸ்கூட்டர்ஸோட நம்பர்ஸ் வந்து இன்னும் கூட்டிகிட்டே போகுது. ஸோ பெட்ரோல் ரேட் ஏறுறதுக்கு ஏற்ற மாதிரி EV எல்லோரும் மாறலான்னு யோசிச்சுட்ருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து இன்னி வரப்போகிற காலத்தில் நிறையாவே இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கலாம் இந்த Creon வந்தோடனே எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்மளோட சேனல்லேருந்து iQube வந்து இன்னும் ஒரு 2 weeksல வந்து நம்ம ரிவ்யூ பண்ணுறதா இருக்கோம். ஸோ அது ரிவ்யூ வந்தோடனே போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்காக பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வைங்க. நம்ம ரிவ்யூ வந்தோடனே அதில் கிடைக்கும். அண்ட் ஹவு டு சூஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம் ப்ராப்ளம் சால்வ்டு எபிசோட்லேருந்து. ஸோ அதோட கார்டு வந்து இங்கே தரேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹீரோவில் வந்துருக்கிற ஒரு ஃபியூச்சர் அப்டேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹீரோ கிளாமர் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு பைக் இருந்தது. அதோட ஃபியூச்சர் அப்டேட் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க ஹீரோ. அது வந்து XTEC அப்படின்னு சொல்லி Glamour XTEC அப்படின்னு ஒரு மாடல் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா இன்ஜின்லாம் அதே 124cc அதே இன்ஜின் தான். பட் ஆனால் வந்து ஹெட்லைட் செட்டப்பை வந்து டோட்டலாக எல்இடியாக வந்து அவங்க மாற்றிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இருந்த ஹாலஜனை விட இது வந்து த்ரோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ரிவ்யூ பண்ணும்போது கண்டிப்பாக அந்த த்ரோ எப்படி இருக்குன்றதை டெஸ்ட் பண்ணிடுவோம். அண்ட் அதோட வந்து பார்த்தோன்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டியாக கொண்டு வந்துருக்காங்க. ஒரு மேஜர் அப்டேட் ஃபியூச்சர் அப்டேட் அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான். ஒரு 125cc ஒரு ஃபுல்லி டிஜிட்டல் அண்டு ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்துருக்குது. இதுதான் 125cc ஃபஸ்ட்டு. ஏற்கனவே SP125 ஒரு டீசெண்டான இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இருக்கும். அண்ட் இங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. இது வந்து எக்ஸ்பல்ஸில் நம்ம ஏற்கனவே பார்த்தா அதே இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டராக இருந்தாலும் டீட்டெயில் வந்து ஃபுல்லி லோடடாக இருக்குது. அது வந்து ஒரு டர்ன் பை டர்ன் நேவிகேஷன் வந்துடும், கால் அலர்ட், மெசேஜ் அலர்ட், அப்புறம் ABS சிம்பிள் அப்படின்னு எல்லாமே இதில் வந்து வந்துடும். அண்ட் மொபைல் சார்ஜர் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் சேஃப்டிக்காக பார்த்தோன்னா சைடு ஸ்டாண்ட் கட் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல சேஃப்டி ஃபியூச்சர்னே சொல்லலாம். அண்ட் இது வந்து டேரெக்டாக SP125 ஹோண்டா XP125 டேரக்ட் காம்படிட்டர் பைக்காக வந்து இது வந்து இருக்க போகுது. அண்ட் இந்த பைக் வந்து பார்த்தோன்னா ட்ரம் அண்ட் டிஸ்க்குன்னு 2 வேரியண்ட்லேயுமே கொடுக்க போகிறாங்க ஹீரோ. அண்ட் வந்து பார்த்தோன்னா எக்ஸோரூம் ப்ரைஸ் வந்து 78,000 இருக்குது. ஸோ ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து பார்க்கும்போது நியர்லி 1 lakh வந்துடும். அண்ட் வண்டி ஷோரூமுக்கு வந்தோடனே நம்ம அதோட ஃபியூச்சர் அப்டேட்ஸ்லாம் என்ன எப்படி இருக்குன்றத டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துருவோம். அண்ட் ஃபைனல் அண்ட் குட்டி அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா Yamaha அவங்களோட FZ25 வந்து ஒரு MotoGP எடிஷன் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. FZக்கும் FZSக்கும் இப்போ தான் ப்ரைஸ் ட்ராப் பண்ணாங்க Yamaha. இப்போ பார்த்தோன்னா இந்த FZ MotoGP எடிஷன் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. மற்ற வேரியண்ட்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா வெறும் ஸ்டிக்கரிங் மட்டும்தான். மான்ஸ்டர் எனர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேவரட் ஸ்டிக்கரிங் மட்டும்தான் மாற்றிருக்காங்களே தவிர மற்ற எந்த ஒரு சேஞ்சஸுமே FZ25 வந்து கொடுக்கல. ஸோ இது ஒரு நல்ல அப்டேட் அண்ட் லிமிடெட் எடிஷனாக இருக்கனால பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த அப்டேட் பற்றின வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.